வெல்கம் டு ஏஷியன் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாயு பிரச்சனையிலேருந்து உடனடி தீர்வு கிடைக்கும். 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் பூண்டு பால். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு பால் செய்யறதுக்கு ஒரு 3 டம்ளர் பால் எடுத்துருக்கேன். பால் நல்லா கொதிச்சிருச்சு. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் 1/4 ஸ்பூன். மிளகுத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 30 கிலோ எடுத்துருக்கேன். இதை நச்சுட்டு போட்டாலும் ஓகே. இன்றைக்கி நான் அரைச்சிட்டு போட போகிறேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால இன்றைக்கி நான் அரைச்சிட்டு போடுறேன். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி ஒன்றும் மாதிரி அரைச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த சுகர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பூண்டு பால் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சா போதும். இதை அப்படியே டம்ளரில் ஊற்றி குடிக்கணும். இந்த பூண்டெல்லாம் ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. கெட்ட குழம்பு போயிடும். முட்டி வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முட்டி வலி 2 நாளுக்கு அரைச்சி போயிடும். வாயு தொல்லை ரொம்ப இருக்காது. காலையில் டீ காஃபிக்கு பதிலாக பூண்டு பால் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வாயு தொல்லை இருக்காது. எல்லா வாயுவும் வெளியே வந்துடும். அதே மாதிரி நைட் படுக்கும் போது இந்த பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. மார்னிங் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பூண்டு பால் ரெடி. ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். பூண்டு பால் ரொம்ப ஈஸி செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.